வெல்கம் டு மை ஃபுட் டைரினா. இன்னைக்கு நம்ம சேனல்ல பைனாப்பிள் புட்டிங் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த புட்டிங் பண்றதுக்கு 8 கிராம் சைனா கிராஸ் எடுத்துக்கிறேன். இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன்ல 1 கப் பைனாப்பிள் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்து இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணணும். இது மாதிரி நல்லா குக் ஆனதும் இதை ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜார்ல இதை போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்சிருந்த சைனா கிராஸை மெல்ட் பண்ணிக்கலாம். சைனா கிராஸ் இது மாதிரி நல்லா கரைஞ்சதும் இதுல மில்க் சேர்த்துக்கலாம். இந்த புட்டிங் பண்றதுக்கு நான் 2 கப் மில்க் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். மில்க் கொதிச்சதும் இதுல 1/4 கப் condensed மில்க், 1/4 கப் சுகர் சேர்த்து இதையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அரைச்சு வச்சிருந்த பைனாப்பிள் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு மோல்டுல ஊத்திக்கலாம். இதை ஒரு 1/2 an hour ரூம் டெம்பரேச்சர்ல வச்சுட்டு அப்புறமா 5 hours ரெஃப்ரிஜரேட்டர்ல வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பைனாப்பிள் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்டா இது மேல பைனாப்பிளை இது மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.